நண்பர்கள் அனைவருக்கும் இருவர் சேனலின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் அப்டேட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான ஆசிய கோப்பை போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்று இருக்காங்க. டாஸ் ஜெயிச்ச பாகிஸ்தான் அணி கேப்டன் பாபர் அசாம் பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு. முதல்ல பேட்டிங்க்கு வந்த இந்திய அணி ஓபனர்ஸ் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் இந்திய அணிக்கு சூப்பரான தொடக்கத்தை கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே அரை சதம் அடிச்சு அசத்தி இருந்தாங்க. ரோஹித் சர்மா 49 பந்துகள்ல 56 ரன்கள் எடுத்து அவுட் ஆகிட்டாரு. சுப்மன் கில் 52 பந்துகள்ல 58 ரன்கள் எடுத்து அவரும் அவுட் ஆகிட்டாரு. இந்திய அணி 147 ரன்கள் இருக்கும்போது மழை குறுக்கிட்டதால ஆட்டம் கொஞ்சம் நேரம் தடைப்பட்டுச்சு. நீண்ட நேரம் ஆகியும் மழை நிக்காததுனால அன்றைய நாள் ஆட்டம் கைவிடப்படுவதா அறிவிச்சாங்க. அன்றைய நாள் ஆட்ட முடிவுல இந்திய அணி 24.2 ஓவர்களுக்கு 2 விக்கெட்களை மட்டுமே இழந்து 147 ரன்களை எடுத்திருந்தாங்க. ஏற்கனவே இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டிக்கு மட்டும் மழை வந்தா ரிசர்வ் டேல போட்டியை நடத்தலாம்னு ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி மழை குறுக்கிட்டதால அடுத்த நாளுக்கு ஆட்டத்தை தள்ளி வச்சாங்க. இரண்டாம் நாள் ஆட்டத்தை, அதாவது ரிசர்வ் டேல இந்திய அணி முந்தைய நாள் ஆட்டத்தை எந்த இடத்துல விட்டாங்க அதே இடத்துல இருந்து ஆட்டத்தை தொடங்கினாங்க. விராட் கோலியும் KL ராகுலும் இந்திய அணிக்காக இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடங்கினாங்க. ரெண்டு பேருமே இந்திய அணிக்காக ரன்களை குவிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பார்ட்னர்ஷிப் கடைசி வரை அவுட் ஆகாம இந்திய அணிக்கு ஒரு பெரிய ஸ்கோரை எடுத்து கொடுக்க உதவியா இருந்துச்சு. KL ராகுல் 106 பந்துகள்ல 111 ரன்கள் எடுத்து ஒரு நாள் போட்டிகள்ல தன்னோட 6வது சதத்தை பூர்த்தி செஞ்சாரு. அதே மாதிரி விராட் கோலியும் 94 பந்துகள்ல 122 ரன்கள் எடுத்து தன்னோட 47வது சதத்தை பூர்த்தி செஞ்சு அசத்தி இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் சதம் அடிச்ச காரணத்தினால இந்திய அணி 50 ஓவர்கள் முடிவுல 2 விக்கெட்களை மட்டுமே இழந்து 356 ரன்களை குவிச்சாங்க. பாகிஸ்தான் அணிக்காக ஷாஹின் ஷா அஃப்ரிடி ஒரு விக்கெட்டையும் ஷதாப் கான் ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றி இருந்தாங்க. 357 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்கோடு களமிறங்கின பாகிஸ்தான் ஓபனர்ஸ் பாகிஸ்தான் அணிக்கு நல்ல தொடக்கத்தை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் அணி விளையாடும் போது 11 ஓவர்கள் முடிஞ்ச நிலையில மழை மறுபடியும் குறுக்கிட்டுச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகியும் மழை நிக்காம பேஞ்சிட்டு இருந்துச்சு. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள மழை நிக்கலனா ஓவர்களை குறைக்கணும்னு அம்பையர்ஸ் 2 டீம்ஸ் கேப்டன் கிட்டையும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா மழை கொஞ்சம் நேரம் கழிச்சு நின்னதுனால ஆட்டத்தை ஓவர்களை குறைக்காம விளையாடலாம்னு அம்பையர்ஸ் அறிவிச்சாங்க. மழைக்கு அப்புறமா ஆட்டத்தை தொடங்கின பாகிஸ்தான் அணிக்கு ஆட்டம் இன்னும் மோசமா தான் போச்சுன்னு சொல்லணும். பாகிஸ்தான் அணியோட எந்த ஸ்டார் பிளேயருமே சரியான ரன்களை சேர்க்க தவறிட்டாங்க. இதன் காரணமா பாகிஸ்தான் அணி 32 ஓவர்கள்ல அனைத்து விக்கெட்களையும் இழந்து வெறும் 128 ரன்களை மட்டுமே எடுத்து இந்த மேட்ச்ல 228 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சாங்க. இந்திய அணிக்காக குல்தீப் யாதவ் 5 விக்கெட்களை கைப்பற்றி இருந்தாரு. சச்சின் டெண்டுல்கருக்கு அப்புறமா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 5 விக்கெட்களை எடுத்த பெருமையை குல்தீப் யாதவ் பெற்றிருக்காரு. இந்த மேட்ச்ல மேன் ஆஃப் த மேட்ச் அவார்டை 122 ரன்கள் எடுத்த விராட் கோலிக்கு கொடுத்திருக்காங்க. இந்த மேட்சை இந்திய அணி ஒரு பெரிய மார்ஜின்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல இருக்கிற ஆப்ஷனால செலக்ட் பண்ணிக்கோங்க.